ஒரு அமைதியான சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு குட்டி வீட்டிலிருந்தான் பேபி ஆரவ். ஆரவ் ரொம்ப சின்ன பாப்பா. அவன் சிரித்தால் வீடு முழுக்க ஒளி பரவும். அந்த வீட்டில் இன்னொரு முக்கியமான நண்பன் இருந்தான். அவன்தான் சிம்பா. சிம்பா ரொம்ப புத்திசாலி, அமைதியான, ஆரவை காப்பாற்றும் நல்ல நண்பன். ஒவ்வொரு காலையும் ஆரவ் தன் குட்டி கால்களால் தவழ்ந்து வருவான். சிம்பா அவனை பார்த்தவுடன் வுஃப் என்று மெதுவாக வாலாட்டுவான். சிம்பா ஆரவ் அருகே படுத்து அவன் விளையாடும் பொம்மைகளை கவனமாக பார்த்துக்கொள்வான். ஆரவ் சிம்பாவின் காதை பிடித்து சிரிப்பான். சிம்பா சும்மா அமைதியாக என் குட்டி நண்பன் என்று பார்த்து கொண்டே இருப்பான். மாலை நேரத்தில் அம்மா ஆரவை கொண்டு வீட்டின் முன் உட்கார வைப்பாள். சிம்பா அருகே உட்கார்ந்து யாராவது வந்தால் உடனே கவனிப்பான். ஒருநாள் ஆரவ் தண்ணீர் குடிக்க முயற்சி செய்து தடுக்கி விழப்போனான். ஓ! அந்த நிமிஷத்திலேயே சிம்பா தன் தலையை முன்னால் வைத்து ஆரவ் விழாமல் காப்பாற்றினான். அம்மா சொன்னாள், சிம்பா உண்மையிலேயே நம் வீட்டின் காவலன். ஒரு இரவு மழை சத்தம், மின்னல். ஆரவ் தூங்க முடியாமல் அழ ஆரம்பித்தான். ட்ரே! அம்மா முயன்றும் அவன் அமைதியாகவில்லை. அப்போ சிம்பா மெதுவாக வந்து ஆரவ் அருகே படுத்துக்கொண்டான். அவன் மென்மையான மூச்சு, ஹூம் ஹூம் என்ற சத்தம். ஆரவ் சிம்பாவின் மீது கையை வைத்து மெதுவாக கண்களை மூடினான். அந்த இரவில் சிம்பா ஒரு அசைவுமில்லாமல் ஆரவ் அருகே முழு இரவும் காவல் காத்தான். ஆரவ் கனவில் அவன் சிம்பாவுடன் பறக்கும் போல இருந்தது. நட்சத்திரங்கள் நடுவே சிம்பா ஒரு சூப்பர் ஹீரோ போல ஆரவை காப்பாற்றினான். நான் எப்போதும் உன் நண்பன் என்று சிம்பா கனவில் சொன்னது போல ஆரவுக்கு தோன்றியது. அடுத்த நாள் காலை ஆரவ் சிரித்த முகத்துடன் எழுந்தான். சிம்பா இன்னும் அவன் அருகேதான். ஆரவ் சிம்பாவை கட்டிக்கொண்டான். சிம்பா மெதுவாக வாலாட்டினான். அம்மா சொன்னாள், உண்மையான நட்பு பேசாது, அது பாதுகாக்கும், நேசிக்கும்.